கேரளாவில் நடக்கிற போட் ரேஸை நேரில் பார்த்துருக்கீங்களா நீங்கள்? அவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்குங்க. அரண்முலா போட் ரேஸ்லாம் வேற லெவலில் இருக்குங்க. இந்த அரண்முலா போட் ஃபெஸ்டிவல் தான் கேரளாவில் நடக்கிறதுலேயே ஓல்டஸ்ட் ரிவர் போட் ஃபெஸ்டிவல். இது வருஷம் ஆகஸ்ட் டு செப்டம்பர், அதாவது ஓணம் டைம்ல நடக்கும். இது எங்க நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்க பதனம்திட்டா டிஸ்ட்ரிக்ட்ல அரண்முலாவில் இருக்கிற பம்பா ரிவர்ல அங்கே நடக்குது. இந்த ஸ்னேக் போட்ஸ்லாம் ரிதமா ஃபுல் த்ராட்டடா பாடிக்கிட்டே கத்திக்கிட்டே போவாங்க. அதை பார்க்கும் போதெல்லாம் நம்மளுக்கே புல்லறியும். 2025 செப்டம்பர் 9 இந்த போட் ரேஸ் நடக்க போகுது. ஆகஸ்ட் டு செப்டம்பர் நீங்க கேரளா விசிட் பண்ணீங்கன்னா இந்த அரண்முலா போட் ரேஸை மறக்காம பார்க்குறேன். கேரளாவில் வெறும் பிளேஸை மட்டும் எக்ஸ்ப்ளோர் பண்ணாமல் அங்கே நடக்கிற ஃபெஸ்டிவலையும் கலந்துக்கோங்க. அது இன்னும் உங்களுக்கு கோல்டன் மெமரிஸாக இருக்கும்.